Hi friends, welcome to Mania's channel. ஒரு இன்ஸ்டன்ட் ஸ்வீட் ரெசிபியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸில் நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருள் வெறும் தக்காளி, சர்க்கரை, ஏலக்காய் மட்டும்தான். ஒரு அடி கனமான பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கோங்க. நான் 4 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியில் இருக்கிற தண்ணி வெளியில் வர வரைக்கும் சிம்மிலேயே வச்சு கிளறிட்டுருங்க. 4 தக்காளிக்கு 1 கப் சர்க்கரை தேவைப்படும். ஸ்வீட் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். அந்த சுகர் சிரப்பில் தக்காளி கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. வெந்த பிறகு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு தக்காளியை மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளியை நல்லா மசியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சுகர் சிரப்பை சிம்மில் வச்சு அப்படியே கொதிக்க விட்டுட்ருக்கணும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கலருக்கு கொஞ்சமாக கேசரி பவுடர். இது கூட அரைச்ச தக்காளி மிக்சரை கலந்துக்கோங்க. சிம்லேயே வச்சு கைவிடாமல் கலரணும். தேவைப்படும் போது ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்டேஜில் இந்த மிக்சர் அப்படியே பேனை விட்டு விலகி வரும். அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு 1/2 கிளாஸ் தண்ணியில் கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்ல கன்சிஸ்டன்சியில் சுருண்டு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இன்ஸ்டண்ட்டான தக்காளி ஹல்வா ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.